வணக்கம், நான் தேவகுமார். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறேன்னா, டிப்ளமா இன் மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸ்க்கான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கவனமாக பாருங்கள். கம்பெனி நேம் ரூட்ஸ் இண்டஸ்ட்ரியல் இந்தியா லிமிடெட். இந்த கம்பெனியில் இப்போ ஹையரிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முதல்ல இந்த கம்பெனியை பற்றி சொல்லிடுறேன். இவங்க ஒரு ஹாரன் தயாரிக்கிற கம்பெனி இன் கோயம்புத்தூர். இவங்க 2 வீலர்ஸ் அண்ட் 4 வீலர்ஸ்க்கான ஹாரன் தான் தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களோட வெப்சைட்டை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இவங்க என்ன பொசிஷனுக்கு எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னா, விஎம்சி அண்ட் சிஎன்சி ப்ரோக்ராமர் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ப்ரோக்ராமருக்கான குவாலிஃபிகேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டிஎம்இயாக இருக்கணும், டிப்ளமா இன் மெக்கானிக்கல் இன்ஜினியராக இருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் என்னவா இருக்கணும்னா 1 to 5 years எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மேல்ஸ் ஒன்லின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது ஜாப் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிஎன்சி ஆப்ரேட்டர்னு சொல்லியிருக்காங்க. சிஎன்சி ஆப்ரேட்டருக்கு என்ன இருக்கணும்னா 1 year மினிமம் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். அண்ட் பார்த்தீங்கன்னா மேல் அண்ட் ஃபீமேல் 2 பேருமே இதுக்கு அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷன் டிப்ளமா இன் மெக்கானிக்கல் இன்ஜினியராக இருக்கணும். இந்த 2 ஜாபும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட அப்டேட்டடான ரெஸ்யூமை இவங்களோட மெயில் ஐடிக்கு அனுப்புங்க. நான் மெயில் ஐடியை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். பாய்.